பேக்கிங் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது ஃப்ளிப்கார்ட்டில் 350 ரூபாய்க்கு வாங்கின அயன். ஸோ உள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு நம்ம பேக்கிங்கை பிரித்து பார்த்துக்கலாம். ஓகே, பேக்கிங் செம்மையாக இருக்குது. இந்த நைஃப் பார்த்திங்கன்னா சேஃப்டி நைஃப். இது ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்குது, வேணால் வாங்கிக்கோங்க. பாக்கெட்டில் பர்ஸ் மாதிரி பர்ஸில் நீங்கள் வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டேன். உள்ளே என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். காப்பர் கம்பி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, சால்டிங் பேஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அயன் வைக்கிறதுக்கான ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்டிஃபரும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க ஒயர் கட் பண்ணுறதுக்கு. ஸோ இதுதான் நம்ம மெயின் பார்ட் அயன். ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் ஒர்த்தாக இருக்குது பார்க்க. கொஞ்சம் லெட்டு கொடுத்துருக்காங்க, ரொம்பவே கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. லெட்டெலாம் வேறு பாக்ஸில் ஒன்றுமே இல்லை. ஸோ நான் டிஸ்பிளே பண்ணுறேன், எல்லாத்தையும் பாருங்கள். சின்ன சின்ன பொருட்களை உங்கள் வீட்டில் நீங்களே சரி செஞ்சுக்க இது ஆகும். கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே யூஸ் ஆகும். இந்த ஒரு காலத்தில் நவீன டெக்னாலஜியில் சின்ன சின்ன பொருட்களை சரி செஞ்சுக்க, இதை ஒயர் விட்டு போச்சு அப்படின்னா சால்டிங் வச்சுக்க யூஸ் ஆகும். வாங்கி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.